முதுவளையலையரைச்சு நாசமா போச்சு. அப்படி அவசகுணமா பேசுறேன். அவசகுணமானா 3 நாள் முடியாம கிடந்து இன்னைக்கு நாடகம் வந்திருக்கீங்கன்னா தூதுவளை வச்சு அரைச்சு அங்க பூரா சாமி பாட்டு பாட போறீங்கன்னு தெய்வீகமா வாசிக்க நாங்க ஆசையா ஆவலோட இருக்கோம். ஆத்தாமரெல்லாம் சிரிக்கிறாங்க. ஆத்தாமரமா ஊரே சிரிக்குது. என்ன வார்த்தை? இந்த பாட்டை ஒரு பப்புல்கார் பாடலாம், இல்லைன்னா அண்ணன் பெட்டிக்கார் சித்தப்பு நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. ஒரு பெரிய பொறுமை. நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க. சித்தப்பு நீங்க போங்க. என்ன எவ்வளவு கோவக்காரனா இருக்காங்க. சரி நிமிந்தால் வந்துட்டு சித்தானா காணும். அதுக்கு ஒரு பப்பு வேணும்ன்ற பத்தியா தெரியுதாக்க கோவம். உங்க கூட்டணி எங்க கூட்டணியே எப்போதுமே சரியா இருக்கு. அப்படியா? சரி சரி, நல்லா இருக்கட்டும். ஒரு பாட்டை ஒரு வரி தொட்டு காட்டு பாடுனதுக்கு விஷயம் ஐயா. என்னையா நான் பாடுனேன்? வெட்டிக்கார ஐயா, உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் மகா கலைஞர்கள் எப்பொழுதுமே இந்த வெள்ளியா இருந்தாலும் கலையை நல்லா ரசிக்கக்கூடிய ஆளுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாமே கலா ரசிகர்கள். பாடல் வந்து உரக்கூடிய. இப்ப நான் இப்ப என்ன சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், பாட்டுக்கு நாரதன் பாருங்க. ஒரு ராகத்தை வெட்டிக்கார் வாட்சி காட்டுறாரு. அந்த ராகத்துல இப்படிப்பட்ட பாடல்கள்லாம் இருக்குன்றதுக்காக நான் தொட்டு காட்டினேன் ராகத்தை. இது ஒரு குற்றமாடையா? அடுத்த வரியை கவனிக்கணும்ல. என்ன அடுத்த வரி? மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. மாமி கிட்டே நான் போய் பேசுறேன். நான் சொன்னேன்னா தூதுவளை அரைச்சு தொண்டை வளர்த்து நான் பொதுவான வார்த்தையை பாட்டிக்கிட்டு இல்ல. மாமி கிட்ட போய் ஐத்தட்டு போய் பேசுவாங்க. என்ன அர்த்தம் பேசிட்டு இருக்க? அந்த ராக ரேவதி ராகமியா. ராகத்தை வந்து நான் பண்ணி சேர்த்து பாடுறது வாத்தியார் சுத்தி காட்டுறாரு. ராகத்தை வாட்சி காட்டினாரு. நீங்க ரேவதி நல்லா பிடிங்க. சரி மபனீசா சாணி பமரீசா ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி. மரத்தை வச்சவே திருகிறேன், கழுத்தை திருகிறானே. அந்த தண்ணியை ஊத்துவாங்க, பட்டு போயிரும்டா செடி. அந்த தண்ணி இல்லையா, சாதாரண தண்ணி. குடி அந்த தண்ணி வாழ வைக்கிற தண்ணி. நீ சாகடிக்கிற தண்ணியை பத்தி பேச்சே வேணாம். நான் தெய்வத்தை ஆத்தாளை பத்தியே பாடுறேன். எங்களுக்கு குறையும் உண்டு